ஐயோ என்னத்தையும் போட்டாடி ஓடியாந்துரு. எதுக்குடா இவ இழிச்சுக்கிட்டு இருக்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எதுக்காகனா இந்த ஒரு பாக்ஸுக்காக தான் இழிச்சேன். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய் இருக்குது. அதாவது ஒரு அமெரிக்கன் யூடியூபர் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வந்து ஒரு என்ன மாதிரி இல்லை என்னோட கொஞ்சம் கீழாக வந்து ஒரு ஸ்பைடர்மேன் வந்து ஒரு பிக்கெஸ்ட் ஃபேன். ஓகேவா, என் அளவுக்கு இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாய் பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தாரு. அந்த ஸ்பைடர்மேன் டாய் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இது இந்தியாவில் எங்கேயுமே இல்லை, அமெரிக்காவில் தான் இருந்துச்சு. ஸோ டாலர் தான் காட்டுருந்துச்சு. அதனால் வந்து நான் அங்கேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ஐயோ என்ன ஒரு வேக்கம். ஐயோ கிட்டத்தட்ட இது வரக்கே வந்து எனக்கு 1 month ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து நான் 1 monthக்கு முன்னாடி போட்டிருக்கணும். இது லேட் ஆனனால எனக்கு வந்து இவ்வளோ லேட்டாக போட்டேன். பட் வந்துடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். years later. இதுல எங்க இந்த ஓபன் பண்றது இருக்கு? இவன் வந்து நான் ஓபன் பண்ணணும்னு கொடுக்குறானா இல்லை இவன் எப்படிதான் ஓபன் பண்ணுவான்னு கொடுக்குறானான்னு தான் தெரியல. ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. ஒரு இடத்துல இருக்கு. இருக்கு. One eternity later. எஸ், ஒரு இடத்துல இருக்கு. ஃபைனலி ஓப்பன் பண்ணிட்டோம். சிரிக்கிறானி. வேற மாதிரி இருக்கு. அப்பப்பா ஜம்முன்னு இருக்குல்ல. நீங்க நினைக்கலாம் இது எதுக்கு அப்படின்னு. இருங்க ஒரு நிமிஷம். எப்படி பக்கவா இருக்கா? எப்படி மஜாவா? அப்படி விளம்பரம் பண்ணிட்டோம். இதை வைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து இடம் இல்லை. அதனால் வந்து நான் இங்கே பிளேஸ் பண்ணலான்னு இருக்கேன். எஸ், நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இவன் கை எம்டியாக இருக்கிறது வந்து நல்லாவே இல்லை. அதனால் இருங்க, இப்போ ஓகே, இப்போ பெட்டராக இருக்கான்னு நினைக்கிறேன். மஜாப்பா.